hello, welcome guys, welcome back to our channel. I'm Nisha, this is Nisha's Multiworks. Today நம்ம Nisha's Multiworksல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா நிஷாஸோட குக்கிங் டைம். எஸ் நம்ம நிஷாஸோட குக்கிங் டைம் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால இப்போதான் நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம செய்ய போற பஜ்ஜி எதை வச்சுன்னு பாத்தீங்கன்னா இந்த ஓம கற்பூரவள்ளி இலையை வச்சு தான். ஸோ இது வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. அதுவும் பொட்டேட்டோவும் வச்சு தான் நம்ம இன்றைக்கி பஜ்ஜி பண்ண போகிறோம். ஓம கற்பூரவள்ளி இலை பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் என்ன ஆட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா கடலை மாவு தான் ஃப்ரெண்ட்ஸ். கடலை மாவு கூட அரிசி மாவு ரெண்டையும் ஆட் பண்ணிக்கிறேன். எப்படின்னா சளிச்சு ஆட் பண்ணிக்கிறேன். 200 கிராம் கடலை மாவும் அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும், அதாவது பெரிய ஸ்பூனில் 3 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதை போட்டு நல்லா வந்துட்டு நம்ம சளிச்சு எடுத்துக்கணும். எந்த மாவு எடுத்தாலும் சளிச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுக்கணும், அதை மறந்துடாதீங்க. நல்லா சளிச்சு எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பிசைகிறப்ப நமக்கு வந்து ஈஸியாக இருக்கிறதுக்காக, அதாவது மாவு கலக்கிறப்ப ஈஸியாக இருக்கிறதுக்காக தான் ஆயில். ஸோ ஆயில் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் எடுத்துக்கிட்டோம்னாவே போதும். எக்ஸ்ட்ரா ஆயிலாம் நம்ம எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. இப்போ வந்து நம்ம என்னென்ன ஆட் பண்ணியிருக்கோம்னா கடலை மாவு, அரிசி மாவு, ஆயில். கடலை மாவு 200 கிராம், அரிசி மாவு வந்துட்டு கொஞ்சம் அதாவது அந்த 3 டீஸ்பூன் வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய், அதில் பார்த்திங்கன்னா உப்பு, தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? உப்பு வந்துட்டு உங்களோட தேவைக்கு நீங்கள் எவ்வளோ உப்பு சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ உப்புக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு எல்லாமே ஒயிட்டாக அது மேலே விழுகிறதுனால தெரியாது, அதனால் தெளிவாக சொல்கிறேன். ஸோ வந்து பெருங்காயத்தூள் வந்து பார்த்திங்கன்னா சும்மா வந்துட்டு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூனோ இல்லை 2 டேபிள் ஸ்பூனோ உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாத்தையும் ஃபஸ்ட்டு தனியாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். இதெல்லாமே நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும். அது மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஆயில் இருக்கனால அங்கங்கே மாவு வந்து கெட்டியாக நிற்கும். அது வந்து நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுறப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக ஆகிடும். அதனால் பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றி நல்லா ஒரு தோசை மாவு பதத்துக்கு வந்து இதை நல்லா நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணி மாதிரி இருந்தால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதாவது தண்ணி மாதிரி இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா நிறைய எண்ணெய் குடிக்கும். ஸோ அது ஹெல்த்தியே கிடையாது. அதனால் பார்த்திங்கன்னா ஒரு மீடியமான தோசை மாவு லெவலுக்கு வந்து நம்ம வந்து இது பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டோம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு பஜ்ஜி போடுறதுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா சட்டி அடுப்பில் வச்சாச்சு. அதில் பார்த்திங்கன்னா ஆயில் ஊற்றியாச்சு. சட்டியை சூடு பண்ணி ஆயில் ஊற்றி வச்சுருக்கு. ஆயில் சூடாகட்டும். ஆயில் பார்த்திங்கன்னா நல்லாவே சூடாகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி ஆயில் சூடானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு இதில் வந்துட்டு அந்த இலை இருக்கு இல்லையா, ஓம கற்பூரவள்ளி இலை, அதை வந்துட்டு இந்த மாதிரி பஜ்ஜி மாவில் முக்கி எடுத்து நம்ம இதுக்குள்ளே போடுறோம். நல்லா வந்து 2 பக்கம் நல்லா இப்படி வந்து முக்கிக்கணும். அதாவது அந்த மாவு ஃபுல்லாக வந்து அதில் ஸ்ப்ரெட் ஆகும். அந்த மாதிரி வந்து முக்கிட்டு இந்த மாதிரி முக்கி எடுத்து நம்ம உள்ளே போட்டுடுறோம். ஸோ இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போட்ட உடனே உங்களுக்கு ஒரு மாதிரி புஃப்னு வரும். அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நல்லா புஃப்னு வர்றதுலேயே உங்களுக்கு பஜ்ஜி வந்துட்டு எப்படி வெந்திருக்கு அப்படின்றது தெரிஞ்சிடும். அதனால் பார்த்திங்கன்னா மீடியமாக அடுப்பை வந்து எப்போவுமே சிம்மில் வச்சு நீங்கள் வந்து பஜ்ஜி போடுறதா இருந்தாலும் ஏதாவது பொரிக்கிறதா இருந்தாலும் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து வேகிறது வந்து தெளிவாக தெரியும். அதாவது நல்லா வேகும். இல்லைனா மேலே மட்டும் உங்களுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலரில் நல்லா ஆகிடும். ஆனால் உள்ளே வந்து வேகாது, மாவாக இருக்கும். அதனால் சிம்மில் வச்சு நல்லா பொறுமையாக திருப்பி போட்டு எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதையும் அப்படி தான், உருளைக்கிழங்கையும் அப்படி தான். ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா திருப்பி போட்டு நல்லா பொறுமையாக சிம்மில் வச்சு சுட்டு எடுங்க. அதாவது நல்லா எண்ணெயில் பொரிச்சு எடுங்க. ஸோ இந்த மாதிரி பொரிச்சு எடுக்கிறதுனால எண்ணெயும் அதிகமாக செலவாகாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா வேகவும் செஞ்சுருக்கும். ஸோ எந்த சாப்பிட்டாலும் நல்லா வெந்து தான் சாப்பிடணும். இது உள்ளே வெளியில் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து ரொம்பவே சாஃப்டாக நல்லா வெந்திருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பஜ்ஜி வந்துட்டு சாயந்தரம் ஈவினிங் டைமில் செய்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக சிம்பிளாக ஈஸியாக செஞ்சாச்சு. ஸோ இது கூட ஒரு தேங்காய் சட்னி வச்சு நீங்கள் எல்லாத்துக்கும் வந்துட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அப்படி டாப் நாச்சில் இருக்கும். ஸோ எல்லோரும் வந்து செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும்னு சொல்லி சாப்பிடுவாங்க. அப்படி இருக்கும். தாராளமாக நீங்கள் வந்துட்டு இது ஈவினிங் டைமில் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக செய்யலாம். ரொம்பவே ஈஸி. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கீழே எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் டைம் பண்ணி பார்த்ததுக்கு தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.